கைஸ் அனைவருக்கும் வணக்கம். இது பிரதரில் பார்த்தீங்கன்னா ஜப்பானீஸ் மிஷின், ரொம்ப வந்து ஒர்த்தபுளான மிஷின். என்னென்ன டயல் இருக்குதுன்னு சொல்ல போகிறேன். இது வந்து டென்ஷன் டயல். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் வித் ஜிக்ஸாக் வித். தேர்ட் ஒன் இஸ் ஸ்டிச் லென்த் டயல். ஸ்டிச் லென்த் டயல். இதிலே பார்த்தீங்கன்னா எஃப் வச்சிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எஃப் வச்சிங்கன்னா எஃப் வைக்கும் போது 1 to 19 வரைக்கும் உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து 20 to 37 வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த டயலை ஜஸ்ட் நீங்கள் டர்ன் பண்ணிங்கன்னா போதும், கீழே இருக்கிற இந்த 20லேருந்து 37 டிசைன்ஸில் வந்துடும். அந்த படம் வந்து போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டக் இருக்குது. டாப் லோடர் நாய்ஸ் இருக்காது, ரஃப் அடிக்காது பேக் டக். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வந்து இதில் பண்ண டிசைன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரும் நெக் டிசைன். ஒரு நெக்கை வந்து எப்படி தைக்கணும் அப்படின்ட்டு ஒரு நெக் அடித்து காமிச்சிது. இந்த மாதிரி நெக் அடிக்கலாம். இந்த மாதிரி நெக் டிசைன் இல்லாமல் நம்ம ரஃபாக நார்மலாக தைச்சிக்கலாம். பட்டன் ஹோல் எல்லாமே பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லேண்ட் பண்ணும் போது நம்ம த்ரெட்டிங் மட்டும் பார்த்துக்கலாம். அது பாருங்கள், த்ரெட்டிங் 1 2 அது நேராக கீழே 3 யூட்டான், டேக்கப் லெவலில் யூட்டான், அதுக்கப்புறம் இங்கே ஆட்டோ த்ரெட்டில் நியூ பார்த்துக்கலாம். எல்லாமே ஆட்டோ த்ரெட் இருக்குது. சிங்கிள் ஸ்டெப் பட்டன் ஹோலோடு இருக்குது மிஷின்.